guys, welcome back to our channel. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறீங்கன்னா 1:1 யாரு நம்ம அல்டிமேட் கூட 1:1 சரியான 1:1 போட்டுருக்கோம். இருந்தாலும் நான் ஜெயிக்க மாட்டேன், நான் தோத்துருவேன். அது வேற விஷயம். லாஸ்ட் ரவுண்டில் வச்சு குமரகஞ்சி காத்திடுவாங்க. என்ன பண்ணுவாங்க இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா, ஐயோப்பா எனக்கு தெரிஞ்சு டயர்ட் ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லை, லைக் பண்ண பார்க்குறவங்க லைக் பண்ணாமே பாருங்கன்னு சொல்ல மாட்டேன், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாருங்கன்னு சொன்னால் அது எனக்கு கொட்டு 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 அடி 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 உலகம் என்று சொல்லிக் கொடுக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் கைஸ், மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, நீங்கள் வாய் வேறு ரொம்ப கொளருது. வாய் கொளருது, என்னது வாய் கொளருது, நாக்கு கிளறுதுலாம் சொல்லாத. சரி, இப்போ நம்ம கண்டுக்குள்ளே வந்துடும். எப்படி 3வது மேட்ச்சு வெற்றிகரமாக ஜெயிச்சு விட்டேன், டிஎஸ்பி டிஜேன் அப்படின்னு சொல்லிக்கலாம். நம்ம சேனல் பேர் மாற்றியாச்சு, தாராபுரம் ஆல்ரவுண்டர் தயான் மாற்றிருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது நல்ல பேராக தோணுச்சுன்னா சொல்லுங்கள், வச்சு நம்ம சேனல் ஃபேமஸ் ஆக்கி விட்ருவோம். அப்புறம் கமெண்ட் பண்ணவங்களாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா வெறும் 24 சப்ஸ்கிரைபரை வச்சுட்டு நான் இந்தளவுக்கு வீடியோ போடுறதெல்லாம் பெருசு. ஏன்டா ஒரு மாதத்துக்கே ஒரு வீடியோ தான் போடுறேன், அதனால் இந்தளவுக்கு வீடியோ போடுறதெல்லாம் பெருசு அப்படிங்கிறீன்னு கேட்காதீங்க. ஆனால் அதுவே ஒரு நாளைக்கு 1.5 GB நெட்டை வச்சுட்டு ஆன்லைன் கிளாஸும் பார்த்துக்கிட்டு வீடியோவும் போடுறோன்னா எவ்வளோ பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்கள். அதுங்காட்டி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுருங்க, ஓகேவா? ஒரு 50 சப்ஸ்கிரைபராக வேணும். வெறும் 24 25 கூட இல்லை, வெறும் 24 ஒன்லி 24 சப்ஸ்கிரைபர், அதுவும் 2 GB RAM வச்சுக்கிட்டு நான் பண்ணுற அவஸ்தை எனக்கு தானே தெரியும். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, லைக் பண்ணாமல் பார்க்குறவங்க லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணாமல் பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணிடுங்க. இல்லைன்னா அப்புறம் ஏன்னா மாதிரியே உங்களுக்கு 999+ வந்து கொடுமை பண்ணி விட்றோம், ஓகேவா? கிரானைட் போடலாமா? ஐயோ போடக்கூடாது. நான் ஸோ 3 குளோவாலில் ஒரு குளோவாலுக்கு பின்னாடி தான் இருக்கிறேன்னு சொன்னால் குளோவால் உடச்சா ஆளையே காணும். அதுக்கப்புறம் அந்த குளோவால் தன்னாலேயே உடச்சி போயிடும். சார் என்ன பண்ணுறாரு, என்ன பிளானிங்னு எனக்கும் தெரியும். ஏன்னா அப்படியே சுற்றி வந்து நம்ம பின்னாடி வச்சு டங்குன்னு போடு வரோமா. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா, சரி நம்ம ஒரு இடத்துல போய் அப்படி அங்கிட்டு நின்றுக்குவோம், எப்படி இருந்தாலும் ரிட்டர்ன் வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்றுட்டேன். அப்புறம் அப்படியே பார்த்தா டக்குன்னு பார்த்தா நான் வந்துட்டேன். மாத்திரா சாட்டிக்கேன். நான் அழுத்தி பொடி பூயாடி அடித்தாச்சு. ஓகே கைஸ், அவ்வளோதான். லைக் பண்ண பார்க்குறவங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. 4 மேட்ச் திறந்து ஜெயிச்சாச்சு, இந்த மேட்ச் தோற்றுருன்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறது, இப்போ ஒருத்தர் பேசுவார், அவர் என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் இல்லை சப்ஸ்கிரைப் சர்க்கரையா சப்ஸ்கிரைப் ஒரு சொல்ல வரல. இட் இஸ் மை பிரதர். இதுதான் அந்த சொந்த தம்பி, உடன்பிறவா சகோதரன், உடன் பிறந்த சகோதரன். அப்புறம் வீட்டில் என்னென்ன இருக்கும், தம்பி இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியுமே அடி உத எப்படி உலகம்னு. என்னடா போன வீடியோ இன்ட்ரோலாம் பயங்கரமாக கொடுத்து கண்டென்ட் மொக்கையாக போட்டிருந்தேன், இந்த வீடியோ கண்டென்ட்டு மொக்கையாக இருக்குது, இன்ட்ரோவை காணாமே அப்படின்னு கேட்குறதுங்க எனக்கு கேட்குது. இன்ட்ரோ என்னன்னு தெரியல, இன்ட்ரோ போட முடியல கைஸ்மா, என்ன பண்ணுறது, இன்ட்ரோ வேறு போட முடியல. என்ன பண்ணுறது, கிராண்ட் தூக்கி விசிறண்டா வாடா இங்கே அப்படின்னு சொன்னான். அவன் எங்கே இருக்கிறன்னு எனக்கே தெரியலடா அப்படிங்கிறான். சேர்றா தம்பி சீக்கிரம் ஓடியா இங்கே வா அப்படின்னு சொன்னால் அவன் வருவனாங்கிறான். என்ன பண்ணுறது, வாடானா ஆளையே காணாம். வாடா குளோவெல்லாம் போட்டு என்னடா சைடில் வந்து அடிக்கிற அடி அழிச்சு போடி பூயாடி அழிச்சு பிடிச்சிடறோம். டாமிட் குளோவல் போட்டான். சரி நம்ம மெடிக்கிட்டு அப்படியே ஹாயாக சுற்றுவோம்னா தான் இங்கிட்டு வந்து இங்கிட்டு தலைவா கைப்புள்ள கவுத்துட்டாளே. நான் தான் சொன்னேன்ல இந்த மேட்ச் கன்ஃபார்ம் தோற்றுறோம்னு சொன்னேன்ல அப்படின்னா,
சேர்றா பிஸ்டல் எடுத்தனால ஐயோ இது வேறு சரியான அலப்புற. ஐய க்ளோவால் எடுக்கணும், அப்புறம் கிரானைட் எடுக்கணும். அப்போ வெஸ்ட்டு தான் ஒன்றுமே போடாமல் போயிட்டேன் இந்த டைமு. ஹெல்மெட் வாங்கினது வெஸ்ட்டை காலாரே வெஸ்ட் இல்லைடா ஒன்று வாங்கிக்குட்றா அப்படின்னே வெஸ்ட்டெல்லாம் எங்கிட்டே இல்லைடா போடா அப்படின்யா. சேர்றா பார்த்துடலாம்டா அப்படின்னு சொல்லி திடீர்னு வர்றான் யானும் அதையும் மேலே ஏன் டயரில் கூச்சு போகக்கூடாது அப்படின்னு. சேர்றா கூச்சு போன்னு குதிச்சேன். அப்படியே மேலே வந்துட்டோமா. அப்புறம் டாய் கைப்புள்ள ஐயோ கடுப்பாக்கிறாங்களே. யாரா விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. ஏரியாச்சே. இப்போ போகிறோம் போய்கொண்டே இருக்கிறோம். ஷோ குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தாவ வேற விட்டுட்டானே. க்ளோவால் வேற பயமுள்ள பயங்கரமாக போட்டிருக்குது. டாமிட் கிர்ரா வர்றண்டா அப்படின்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா ஒரு மாதிரி ஃபோன் லேக் ஆகிற மாதிரி இருக்குது. ஆனால் 9% போகல. க்ளோவால் பட்டவா முடிஞ்சா வந்து அடின்னு பார்த்தா அவன் எனக்கு பின்னாடி நான் வந்து அடிக்கிறேன் வாடா அப்படிங்கிறியா. இருறா வெடிக்க சுற்றிட்டு வரேன்டா அவனைய பார்த்துட்டேன்டா வெடிக்க சுற்றிட்டு வரேன்டா. அடா பைத்தியரப்பையில முடிச்சிடாத வெடிக்க சுற்றுறா அடிக்காத வெடிக்கலாம் சுற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரே அடியாக எடுத்து முடிச்சிட்டான். அடுத்த மேட்ச் பார்த்துக்கிறேன்டா. அடுத்த மேட்ச் நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னு நினச்சிடாதீங்க. அவனா நான் இன்னும் 2 மேட்ச் அவன் தான் ஜெயிப்பான். அப்புறம் என்ன இதுக்குடா நீ ஜெயிக்காத மேட்ச்சுக்கு இதை எடுத்து போடுறேன் பூயா அடிக்காத எடுத்து போடுறேன். ஏன் கண்டென்ட் சிக்கலையாமா கண்டென்ட்டே சிக்கனால போடுறதுக்கு நெட் இல்லை. இன்றைக்கி தான் 2 அளவும் அமைஞ்சிருக்குது. சரி இந்த மேட்ச் வச்சு படைச்சு எடுத்துருவோண்டா தயானது அப்படின்னு அவர் இருந்துக்கிட்டே யார் ஜோன் அடிவிட்டு ஃபஸ்ட்டு சாகிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னா. சரிடா ஃபேக்ட்ரி டாப்புக்கு வாடா டாப் பண்ணிக்கலாம் அப்படின்னா நானும் டாப்புக்கு போகலாம். டாப்பு டக்கராக இருக்கலாம். டாப்புக்கு வேறு போனோன்னா ஐயோ காசு அப்படியே ஆகி போச்சு நம்ம நிலமை. சரி கைஸ் இப்போ நம்ம அப்படியே விவசாயவே வேஸ்ட் முடிச்சிடலாம். டாமிட் யாருக்கா அது இந்த வீடியோ ஸ்பீடு பண்ணுறது எப்படி, அப்புறம் என்ன சொல்கிறது வீடியோ ஸ்பீடு பண்ணுறது எப்படி, அப்புறம் வாய்ஸ் எடிட்டிங் பண்ணும்போது வேறு மாதிரி பேசுகிறதெல்லாம் எப்படி அப்படின்னு தெரிஞ்சால் வந்து மறக்காமல் நம்மளுக்கு சொல்லிக் கொடுங்க. கமெண்ட் பண்ணுங்க. ஓகே கைஸ் யாராவது சேனல் வச்சுருந்தீங்கனாலும் உங்கள் சேனலில் நம்மளை பற்றி அப்படியே லைட்டாக எடுத்து விடுங்க. போதும் ப்ரொமோட்லாம் பண்ண மாட்டேன், சும்மா அப்படியே சொன்னீங்கன்னா போதும். அப்புறம் அவங்க பண்ணுறதும் பண்ணாதான் அப்படின்னு சொல்லிருமா. இப்போ உட்காரா மேலே ஏறி பார்ப்போம் ஃபேக்ட்ரி மேலே எப்படி ஏறுறதுன்னு பார்ப்போம் அப்படின்னா மாப்பிள்ள உட்காந்துட்டா உட்காந்தா விழுந்துருவோண்டா கொஞ்சம் தள்ளுறா கைப்புள்ள தள்ளு ஏறு அழுத்தி பூடி பூயா அடி அந்த மாதிரி ஏறியாச்சு. இங்கே ஒரு க்ளோவால் போட்டு ஏறிடலாம். அப்போ ஐயோ அதுக்கு வேறு டிக்காய்க்கிறான் வேணும்ல. அழுறா ஓட்டாடா க்ளோவால் கீழே மேலே இருக்கிறது உடஞ்சிச்சு. ஸோ இந்த க்ளோவாலை வச்சுக்கிட்டு நான் என்ன தான் பண்ணுறதோ. என்னடா அளவுக்கு மாதிரி முடியெல்லாம் இருக்குது. அளவு கேரக்டர் இல்லையான்னு பார்க்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒன்றும் டாப் அப் பண்ணுற அளவுக்கு அந்த அளவுக்கெல்லாம் வசதி கிடையாது. பார்த்து லைக்கு பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நானும் கத்துறேன் வாடா மேலே கட்டடை இருக்கிறடா வாடா என்னால் வேலை வர முடியலடா அப்படிங்கிட்டே. சரிடா நான் க்ளோவாலையாவது போட்டுடுறேன் மேலே வருவியான்னு பார்ப்போம் அப்படின்னா வர முடியலடா மாப்பிள்ள என்னால் வரவே முடியலடா பரவாயில்லடா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ஜம்பிங் ஹைட்டு கொஞ்சம் அதிகமாக வைடா எப்படியாவது கஸ்டமர் ரூம் மேட்ச்லையாவது நம்ம சப்ஸ்கிரைபருக்கு உதவும் அப்படின்னு. சரிடா வாடா கீழே யார் ஃபஸ்ட்டு மெடிக்கிட் போடுறாங்கன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னா. சரிடா வர்றேன்டா ஹெட்ஷாட் வச்சிடலான்னா பார்த்தேன். பட் அவங்க சொன்னங்காட்டி ஏன்டா க்ளோவால் போடுறேன். அதுக்கப்புறம் தான் ஒரு சதி நடந்தது கடைசியில். க்ளோவால் போடுறதுக்கான ஒரு காரணமே இதுதான்டான்னு சொன்னான். கடவுளே வாடா ஜோன் சென்டர் வாடா மெடிக்கல் சுற்றிடலாம் வாடா அவன் என்ன தெரியுமா சொன்னான் என்கிட்ட க்ளோவால் போட்டால் முதல்ல இது பண்ணிக்கலாம்டா உட்காந்து திருப்பி போடு மெடிக்கல் சுத்தே கம்மியாயிடுச்சு அழிச்சி போடி அழிச்சி போடுறாடே செத்துட்டேனே. ஐயோ கடவுளே
கடைசியில் பார்த்தா தான் தெரியுது. இப்போ தான் எனக்கு தெரிஞ்சது. கொஞ்சம் நம்ம ஜூனுக்கு வெளியவே முதல்லையே அவனுக்கு முன்னாடியே அடி வாங்கிட்டோமே, அதுக்கு அடுத்த அவதிஷ்டம். சரி அடுத்த டைம் இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேட்ச் அப்படியே சிலையாக நின்றுவன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா வந்து அப்புறம் அப்படியே சும்மா விளாண்டே இருக்காதரா போய் வேலையை செய்யடா அப்படின்னாங்க. அம்மா ப்ளீஸ்மா கண்டென்ட் எடுக்கிறேன் நானும் கத்துனேன் கதறடியா. ஆமாம் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு ரூம் கூட ஒரு மணி நேரம் கத்திப்பாரு.